அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பைக்கர் தமிழ் சேனல் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த பொருள்லாம் நம்ம ரீகண்டிஷன் பண்ணலாம், எந்தெந்த பொருள்லாம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எல்லா பொருளையுமே நம்ம ரீபேர் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அப்படியே பண்ணாலும் கண்டிப்பாக அது ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷம் தான் வரும். திருப்பி நம்மளுக்கு பிரச்சனை வரும், திருப்பி காசு வேஸ்ட்டு செலவு தான் ஆகும். இந்த வீடியோ நம்ம எதை காமிச்சிருக்கோன்னா எந்த பொருள் நம்ம ரீகண்டிஷன் பண்ணணும், எதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு தான் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படி தெரியும் உங்களுக்கு. ஒரு கிராங்க் ஷாஃப்ட்டு அந்த பிளேலாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அந்த வீடியோ காமிச்சிருப்பேன். நம்ம தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் டென்டல் இது வச்சுருக்காரு. அவர் டூல்ஸை பற்றிலாம் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு வண்டி ஜென்ரலாக ரெடி பண்ணுறதுக்கு என்ன டூல்ஸ் வேண்டும் அப்படின்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பாருங்கள். இது ஒரு ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுங்க, இந்த பொருளாக நம்ம ரீகண்டிஷன் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணுன்ட்டு. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் விரைகள் குறைகள் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறது, ஒரு சின்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வண்டியில் ரீகண்டிஷன் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு நம்ம இன்ஜினை பிரிக்கிறேன்னு வச்சிங்களேன். இப்போ இந்த கிராங்க் ஷாஃப்ட் பாருங்கள், இது மேலே கீழே ஷேக் ஆகுதுங்களா? இப்போ இந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் கண்டிப்பாக நாய்ஸ் வரும், ஓகேங்களா? இந்த பேரிங்கை கண்டிப்பாக மாற்றுவாங்க. இப்போ ஒரு ரீகண்டிஷன் பண்ணதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது கிராங்க் ஷாஃப்ட் போயிடுச்சு, இது இப்படி ஆடுது. இந்த ப்ளே தெரியுதுங்களா, இந்த கை ஷேக் ரொம்ப ஆகுது. ஓகே, இதை நம்ம ரீகண்டிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம 100% கிராங்க் ஷாஃப்ட் நம்ம ரீகண்டிஷன் பண்ணலாம். இது ரீகண்டிஷன் பண்ணால் அந்த ப்ளே எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். காமிக்கிறேன், எட்டை பார்க்குறேன். எப்போமா 8 இந்த அறிவு நிறைய காமிச்சிருப்பேன் நான். இருந்தாலும் வால்வு இந்த போரை மாற்றும் போது 100% வால்வு ஆயில் சீல் மாற்றியே ஆகணும், ஓகேங்களா? போரை மாற்றிட்டு புகை நிற்கணும்னா கண்டிப்பாக ஸ்மோக்கு நிற்காது, ஓகேங்களா? போரை மாற்றாமல் நீங்கள் வால்வு மாற்றினா கூட ஓரளவு ஸ்மோக்கு நிற்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஸ்மோக் வரும். ஆனால் போரை மாற்றிட்டு நீங்கள் வால்வு வண்டி பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த வண்டியில் அந்த போர் திருப்பி போயிடும் உங்களுக்கு, கண்டிப்பாக சொல்கிறேன் நான். அதனால் போர் நீங்கள் ரெடி பண்ணுறதா இருந்தால் வால்வு இங்கே வரும், வால்வு ஆயில் சீல் இங்கே வரும். சொல்லுவோம் ஒருத்தவங்க மார்னிங் டைமில் வண்டி புகை வருது, ஆனால் வண்டி ஓட்டும் போதெல்லாம் புகை வரல, மார்னிங் டைமில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது புகை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த வண்டிக்கு வால்வு பிரச்சனை தான். ஏன்னா வண்டி யூஸ் பண்ண ஓடி நைட்டு வண்டி நீங்கள் ஸ்டாப் பண்ணி வீட்டில் வைக்கும்போது இந்த ஆயில் கொஞ்சம் இந்த வால்வு ஆயில் சீல் போயிருக்கும். அப்போனா ஆயில் போய் இங்கே தங்கிடும் கரெக்டாக. மார்னிங்கில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வால்வு கூட சேர்ந்து அந்த ஃபயர் கூட அந்த ஆயிலும் கீழே இறங்கிடும் உங்களுக்கு. எரியும் போது ஆயிலும் சேர்ந்து எரியும் போது கண்டிப்பாக ஒயிட் ஸ்மோக் கொஞ்சம் காலையில் டைமில் வரும் உங்களுக்கு. ஆனால் ஓட திரும்ப வராது. திரும்ப நைட்டு நிறுத்தும் போது ஆயில் எல்லாம் மேலே நிற்கும். அந்தமாரி பிரச்சனைக்கு கண்டிப்பாக நீங்கள் வால்வு ஆயில் சீல் வண்டி மாற்றுங்க. இது பண்ணுறதுக்கு லேபர் எல்லாமே சேர்த்து நான் 1005 தான் வரும். இப்போ இந்த வண்டியை நம்ம ரீகண்டிஷன் பண்ணியிருக்கோம் வேறு கிராங்க் ஷாஃப்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேக் இருக்காது, இந்த ஷேக்கும் இருக்காது, பக்காவாக இருக்கும். இப்போது இந்த ரீகண்டிஷன் பண்ணதால் இந்த ஷேக் வரல. இதே நீங்கள் கம்பெனியில் இதே கிராங்க் ஷாஃப்ட் நீங்கள் புதுசாக வாங்கினீங்கன்னா இந்த ஷேக் கண்டிப்பாக இருக்கும், லைட்டாக இருக்கும் இந்த ஷேக்கு. இந்த இப்படி இருக்கும். அதனால் அது கிராங்க் ஷாஃப்ட் போயிடுச்சுன்னு நம்ம பண்ணக்கூடாது. கிராங்க் ஷாஃப்ட் போகிறது கண்டுபிடிக்கிறதே இந்த கை இப்படி போயிட்டு வரக்கூடாது, இப்படி போயிட்டு வந்தாவே அந்த கை போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ரீகண்டிஷனாக பண்ணியிருக்கோம். இந்த பேரிங் மாற்றிருக்கேன், இருக்குங்க. கண்டிப்பாக 100% நம்ம கிராங்க் ஷாஃப்ட்டை ரீகண்டிஷன் பண்ணலாம், ஓகேங்களா? அதனால தான் இந்த வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. எதெல்லாம் பண்ணக்கூடாது இதெல்லாம் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில். ஓகே, இப்போ நம்ம கிராங்க் ஷாஃப்ட் ஓகே. இப்போ போர் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே ரீகண்டிஷன் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? ஆனால் இது ரீகண்டிஷன் பண்ணி ஒரு 6 மாதம் இருக்குமா, 6 மாதம் இல்லை 8 மாதம் அவ்வளோதான் இருக்கும். இது பார்த்தீங்களா, இது ரீகண்டிஷன் பண்ணாவே இந்த சைஸை வந்து பெருசாக்குவாங்க. இந்த சைஸை பெருசாக்கி பெரிய பிஸ்டன் இருக்குது, இந்த பெரிய பிஸ்டனை இதில் போடுவாங்க. இதுக்கு நம்மளுக்கு கேரண்டியாக கொடுக்க முடியாது, ஓகேங்களா? இது 6 மாதம் ஓடலாம், 1 வருஷம் ஓடலாம். நீங்கள் வண்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான். ரீபோரும் பண்ணி நிறைய பேர் ஓட்டுறாங்க, அவங்க கரெக்டாக வச்சு ஓடுறதால 1 வருஷம் 2 வருஷம் கூட வரும். ஆனால் ரீபோர் பண்ணால் இந்தமாரி தான் பண்ண முடியும். இதை ஹோல்ஸ் பெருசாக்குவாங்க, பிஸ்டனை பெருசாக போடுவாங்க, ஓகேங்களா? ஆனால் இதுக்கு கண்டிப்பாக கேரண்டி கிடையாது, ஓகேங்களா? இதே நான் புதுசு காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள் புதுசு வரும்போது கேஸ்கெல்லாம் தனியாக வாங்க தேவை, எல்லாமே அப்படியே செட் அதிலே வந்துடும். பிஸ்டன் பின் இது ஓகேங்களா, இது தனியாக இது எல்லாமே செட் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேட்டை பாருங்கள், போர் கிட்டே 2000 ரூபா தான் ஓகேவா. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பிஸ்டனு இது கம்பெனியோட கரெக்டாக அதுக்கு மெஷர் பண்ணி கரெக்டாக சின்னதாக கரெக்டாக இருக்கும். இந்த ஐயன் மேலே வரும். கேசிஸ் பார்ட் நம்பர் ஓகேங்களா. இது சைஸு கரெக்டாக சின்னதாக இருக்கும். இதை வாங்கி நம்ம போகிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. கரெக்டாக நீங்கள் வண்டியை மெயின்டைன் பண்ணால் 5-6 வருஷம் கூட வரும் ஓகேங்களா. அதனால் போர் வந்து கண்டிப்பாக நம்ம புதுசு போடுறது நல்லது தான். புதுசு போடுறது நல்லதுன்னா 100% நல்லது, பக்காவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ரீபோர் பண்ணுறது நல்லது தான் ஓகேங்களா. ஒருத்தவங்க பேமெண்ட்டு பார்க்குறாங்க, பேமெண்ட்டு கம்மியாக இருக்குன்னு ரீபோர் பண்ணுறது, ஆனால் அந்தளவு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது ஓகேங்களா. இந்த அளவு குவாலிட்டியாக நம்ம ரீபோரில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம இது பெருசாக பண்ணிட்டு நம்ம பெரிய பிஸ்டன் போடும்போது நீங்கள் எதிர்பார்க்குற பிக்கப்பு அந்த மைலேஜெலாம் கொஞ்சம் ட்ராப்பாக தான் ஆகும் ஓகேங்களா. ஒரிஜினலில் கிடைக்கிற மாரி இதில் கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு வண்டியில் ஒரு 60 மைலேஜ் வருதுன்னா நம்ம ரீபோர் பண்ணால் குறைஞ்சபட்சம் 50, 45 அந்த ரேஞ்சு தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே இல்லை ரொம்ப பிக்கப்லாம் எதிர்பார்க்க முடியாது ஓகேங்களா. ஓரளவு ஓட்டலாம் வண்டியை, ஓரளவு ஓட்டுறதுக்கு. ஏன்னா நம்ம ரீபோர் பண்ணுறதுக்கு வெளியில் நம்ம 8 ரூபா வாங்குறோம்னு வச்சிங்களேன். ரீப்ளேஸ் பண்ணால் கிராங்க் ஷாஃப்ட்டு எல்லாமே சேர்த்து பண்ணால் 12 ரூபா 13 ரூபா அந்த ரேஞ்சில் முடியும். எல்லாமே புதுசாகவே மாற்றி ஒரு புது வண்டியாக ஆக்கிடலாம் ஓகேங்களா. அதனால் ரீபோரே பண்ணாதீங்கன்னு சொல்ல, ரீபோர் பண்ணுங்கள். ரீபோர் பண்ணால் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். 2000-3000 கிலோமீட்டர் ஒரு வாட்டி கண்டிப்பாக ஆயிலை மாற்றி ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி வண்டியை கரெக்டாக சர்வீஸ் பண்ணணும். அந்தமாரி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வண்டியோட குவாலிட்டி நல்லாயிருக்கும் ஓகேங்களா. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போரை நான் ரீகண்டிஷன் பண்ண மாட்டேன் ஓகேங்களா. போர் ரீகண்டிஷன் பண்ணதில்லை. கஸ்டமராக விருப்பப்பட்டு நம்மகிட்ட பட்ஜெட் இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் கேரண்டி நம்மளால் கொடுக்க முடியாது ரீபோருக்கு வண்டி ஓகேங்களா. ரீப்ளேஸ் பண்ணுறீங்களா, போரை ரீப்ளேஸ் பண்ணால் அதுக்கு வேணால் கேரண்டி கம்பெனி 6 மாதம் கொடுக்குதுன்னா நான் 1 வருஷம் கேரண்டி கொடுப்பேன். ஏன்னா ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன், அதோட குவாலிட்டி எனக்கு தெரியும், பக்காவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் நாளைக்கு வராது. அந்த ஒரு தைரியத்தில் நான் கண்டிப்பாக நான் கொடுப்பேன் ரீபோர் புதுசாக மாற்றலாம். அதனால் ஒரு வண்டிக்கு கிராங்க் ஷாஃப்ட்டையோ 100% ரீபோர் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ரீப்ளேஸ் பண்ணலாம். இது ரீபோர் பண்ணால் எவ்வளோ வரும் தெரியுமா, ஒரு 1100 ரூபா அந்த ரேஞ்சு வரும். இது புதுசாக மாற்றினா 4200 ரூபா வரும். அதனால் கிராங்க் ஷாஃப்ட் கண்டிப்பாக நீங்கள் ரீகண்டிஷன் பண்ணிக்கலாம், 100% ரீகண்டிஷன் பண்ணுங்கள். ஏன்னா அதை எதுவுமே அவங்க ரெடி பண்ண முடியாது. 2 பேருக்கு மாற்றவங்க இந்த கை உள்ள ஒரு பின் ஒன்று இருக்கும், அதை மாற்றி கொடுப்பாங்க, பக்காவாக இருக்கும். அதே உங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. போர் ரீபோர் பண்ணும்போது அந்த ஒரு கேரண்டி நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் பார்க்குறது நல்லா தான் இருக்கும், வண்டி கொஞ்ச நாள் ஓடும். திருப்பி வண்டியில் ஸ்மோக்கு வந்தால் கண்டிப்பாக நம்ம பண்ணி தான் ஆகணும். அதனால் சின்ன ஒரு பதிவு, ஒரு வண்டியில் ரீபோர் பண்ணலாமா வேணாமா. இது 100 சிசியில் 150ல் சொல்கிறேன் நான். 150 இந்த 180 சிசிலாம் பார்த்தீங்கன்னா போரை ரீபோர் பண்ணாதீங்க, கண்டிப்பாக மாற்றிடுங்க ஓகேங்களா. ரீபோர் பண்ணால் கண்டிப்பாக நிற்காது. அது இந்த பல்சர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் போர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நானே பண்ணி அனுபவிச்சிருக்கேன். 3 மாதம் 2 மாதம் சவுண்டு வந்திருக்கு, ஸ்மோக் வந்திருக்கு. அதனால் போரை மாற்றிடுங்க, மேலே கொஞ்சம் கவசமாக போட்டு போரை புதுசாக மாற்றிடுங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, இது ஒரு குறிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வண்டியை நீங்கள் பிரித்து பண்ணும்போது எதை ரீகண்டிஷன் பண்ணணும், எதை ரீகண்டிஷன் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு. கிராங்க் ஷாஃப்ட் பண்ணுங்கள், போர் பண்ணாதீங்க. ஒரு சமயம் பட்ஜெட் கம்மியாக இருக்குது, சரி வண்டியை நம்ம 2 வருஷமாக ஓட்ட போகிறோம் அப்படின்னா நீங்கள் ரீபோர் பண்ணி ஓட்டி பார்த்துங்க. இல்லை பர்மனெண்ட்டாக ஒரு 5-6 வருஷம் நம்ம கையை வைக்கணும், கண்டிப்பாக போரை ரீப்ளேஸ் பண்ணுங்கள் ஓகேங்களா. இது ஒரு நெக்ஸ்ட் நல்ல வீடியோ பார்ப்போம். பை. ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு ரீபோரும் பண்ணலாம், லைஃப் கம்மியாகும், வேறு ஒன்றும் கிடையாது. லைஃப் கம்மியாக இருக்கும். போர் வந்து மேக்ஸிமம் ரீபோர் பண்ணுறது ஒரு 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி டைம் தான் கொடுக்க முடியும் ஓகேங்களா. நம்மளுக்கு கரெக்டாக அது கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு எது கரெக்டாக நீங்கள் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கங்க. இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை.